இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சீலிங் ஸ்பேனை எப்படி ரெடி பண்ணுறதுங்க தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்பேன் பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணவே இல்லை, ஃபுல்லாக மழையில் நனைஞ்சிருச்சு. இப்போ இதை ஓட வைக்க போகிறோம். இது எப்படி ரன் பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கங்க. டின்னர் இல்லை டீசல் போட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கங்க. அதில் இருக்கிற துருப்பு கரை பூரா சொல்லி எடுத்துருங்க. அப்புறம் அதில் இருக்க கெப்பாசிட்டரை செக் பண்ணிக்கங்க. அப்புறம் பேரிங் எல்லாம் ஃபுல்லாக கழட்டிட்டேன். ஸ்பேனில் பார்த்தீங்கன்னா பாடி எர்த்து வரதான்னு ஃபுல்லாக செக் பண்ணிக்கணும். ஏன்னா உங்களுக்கு காயில் டேமேஜ் இருந்தால் ஃபுல்லாக பாடியில் எர்த்து வரும். இப்போ இந்த காயில் பார்த்தீங்கன்னா செக் பண்ண போகிறோம். மல்டிமீட்டர் கண்டினியூட்டி மோடில் வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ஸ்பேனில் பார்த்தீங்கன்னா 3 ஒயர் வரும். அந்த 3 ஒயர்லேயுமே மல்டிமீட்டர் பின்னை வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், எல்லோ ஒயர் ரெட் ஒயர் கொடுத்துருக்குறேன். அதில் 279 80 அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குது. அது பிளாக் ஒயரை எல்லோவுக்கு பிளாக்கும் செக் பண்ணி பார்க்கலாம். 233 பிளாக்கு ரெட்டுன்னு செக் பண்ணுவோம். 507. ஓகே, இப்போ பூராமே கரெக்டாக இருக்குது. பெயிண்டிங்கில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. நம்ம பேரிங்கெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டால் போதும். கரெக்டாக இருக்குது. நான் முன்னே அந்த கப்பை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவோம். க்ளீன் பண்ணி கனெக்ஷன் கொடுத்து ஓட்டி பார்ப்போம். இப்போ பேரிங்கை நான் க்ளீன் பண்ணியாச்சு. பேரிங் ரெடி பண்ணியாச்சு. நான் இதே பேரிங் தான் க்ளீன் பண்ணேன். ஃபுல்லாக பாருங்கள், பிளேட்டு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சு. பேரிங் பார்த்தீங்கன்னா க்ரீஸ் போடணும். அடுத்த கப்பில் போட்டாச்சு, போட்டு செட் பண்ணியாச்சு. பாருங்கள், ஃபுல்லாக போட்டு டீசல் போட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். பூரா துருப்பு கரையும் எடுத்துட்டேன். ஸ்பேனை பார்த்தீங்கன்னா ஸ்பேனை செக் பண்ண போகிறோம். இப்போ என்ன பண்ணுவோம்னா கண்டினியூட்டி மோடில் வச்சுக்கோங்க. அதில் வச்சுட்டு 2 ஒயர் இருக்கும், 2 ஸ்பேனுக்கு வர ஒயரை, அதை ரெண்டையும் இந்த மல்டிமீட்டரில் வைக்கணும். அந்த ஒயரில் வச்சுக்கோங்க. மல்டிமீட்டரில் கண்டினியூட்டி மோடு வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்பேனோட 2 ஒயர் இருக்கும். இந்த 2 ஒயரில் மல்டிமீட்டர்லேருந்து ஒயரை கனெக்ட் பண்ணணும். இப்போ 2 ஒயர் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா 513 அந்த மாதிரி ரீடிங் காமிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒயரிங் கரெக்டாக இருக்குது. அடுத்து பாடி எர்த் எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பாடியில் லைன் வருதான்னு செக் பண்ண போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டரில் ஒரு ஒயரை கனெக்ட் பண்ணிட்டேன். ஒரு ஒயர் கனெக்ட் பண்ணிடுங்க. அடுத்த ஒயர் பார்த்தீங்கன்னா ஸ்பேனோட பாடியில் டச் பண்ணுங்கள். இப்போ எந்த ரீடிங் காமிக்கல, அதனால பாடியில் எர்த்து வராது. ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் இருந்ததுன்னா உங்களுக்கு காயில் ஃபால்ட் இருந்ததுன்னா இப்போ பாடியில் வரும், பீப் சவுண்டு வரும், இல்லை ரீடிங் காமிக்கும். ரீடிங் காமிக்கல. இப்போ அடுத்த ஒயரையும் செக் பண்ண போகிறோம். அதே மாதிரி அடுத்த ஒயரையும் வைக்கிறோம். அதே மாதிரி பாடியில் வைக்கிறோம். எந்த ரீடிங் வரல. இப்போ ஒயரிங் பக்காவாக இருக்குது. இப்போ வந்து பவர் சப்ளை கொடுத்து ஓட்டி பார்ப்போம். இப்போ பவர் சப்ளை கொடுத்துட்டோம். லைட்டாக சவுண்டு வரும். அந்த சவுண்டு எதுனாலும் ஒரு பேரிங் போயிடுச்சு, அதனால தான் அந்த சவுண்டு வரும். அந்த பேரிங் சேஞ்ச் பண்ணால் சவுண்டு வராது.